குழந்தைங்களுக்கு மாசம் மாசம் சளி பிடிச்சிட்டே இருக்கு, ஒவ்வொரு மாசமும் நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸே கொடுக்க முடியாது அப்படின்னு பேரண்ட்ஸ் எல்லாம் கேட்கறாங்க. காஃப் சிரப்ஸ் இல்லாம நேச்சுரல் ரெமெடி சொல்லுங்க அப்படின்னு கேட்கறாங்க. கற்பூரவள்ளி இலையோட சாறு எக்ஸ்பெக்டன்ட்டா ஆக்ட் பண்ணும். நம்ம ஒரு வெசல்ல போட்டு ஹீட் பண்ணோம்னா நல்லா ஸ்வெல்லிங் ஆயிடும், நல்லா உப்பிரும். ஸ்வெல்லிங் ஆனதுக்கு அப்புறம் அதை நம்ம புளிஞ்சோம்னா அதுல இருந்து ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வந்துடும். அது ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம். 3 years அண்ட் அபவ் உள்ள குழந்தைங்களுக்கு காலையில ஒரு ஸ்பூன், நைட் ஒரு ஸ்பூன் ஃபார் 5 days கொடுத்தோம்னா இங்க தொண்டையில இருந்து இந்த இடத்துக்குள்ள தான் சளி இருக்கும். பெரும்பாலும் குழந்தைங்களால வெளியில எக்ஸ்பெல் பண்ண முடியாது. இப்ப வரக்கூடிய இருமல் குழந்தைங்களுக்கு எல்லாமே போஸ்ட் வைரல் பிராங்கைட்டிஸ் தான். அந்த பிராங்கைட்டிஸ் காஃப்க்கு இந்த கற்பூரவள்ளி இலை எக்ஸலண்டான ரெமடியா இருக்கும்.